இந்த டாக் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் ரொம்ப ஷார்ட்டாக வளரும் ரோட்டில் வாக்கிங் கூட்டி போவாங்க. இது பேர் என்ன? இதை பற்றி இவங்க பேர் வந்து டேஷ் ஆண்டு. டேஷ் ஆண்டரா? டேஷ் ஆண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் 2 கலர்ஸ் வரும் இவங்களையும், பிளாக் அண்ட் டேனு, ப்ரௌன். ரெண்டுமே இருக்கு உங்ககிட்ட? 2 கலர்ஸுமே இப்போ அவைலபிள் இருக்கு. இவங்க எப்படின்னா, இப்போ எனக்கு தாய் ப்ரீடா ஃப்ளாட்ல இருக்கேன், எனக்கு சின்ன ப்ரீடா வேணும், எனக்கு வந்து ஏரெல்லாம் நான் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றவங்க வந்து ஈஸியாக டேஷ் ஆனுக்கு போகலாம். ஆமா, இதுல அது மாதிரி புஸ் முடியே இல்லை, முடியும் இருக்காது உங்களுக்கு, கொஞ்சம் ஈஸியா மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து மற்றது சொன்னீங்க வந்து ஹோம் கார்டியனா இருக்கும், இதோட டைப் எப்படி? இவங்களும் வந்து நல்ல கார்டியன்க்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க வீட்டுல. ஸ்ட்ரேஞ்சர் யாராவது இவங்க மேக்ஸிமம் வந்து வீட்டுல எலி அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே விட மாட்டாங்க. எலியெல்லாம் ஈஸியா பிடிச்சிருவாங்க. எலி பூச்சிக்கு எதுவுமே விட மாட்டாங்க இவங்க. அதான் இது எப்படி ஹோம் கார்டியனுக்கு இது கரெக்டா இருக்குமா? ஹோம் கார்டியனுக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க. இதோட பிரைஸ்லாம் எப்படி வரும்? இவங்களோட பிரைசிங் பொறுத்த வரைக்கும் மேல் பப்பி வந்து 5500, ஃபீமேல் பப்பி வந்து 4500 கொடுத்துட்டு. கலர் வேரியன்ட் கூட விலை மாறுமா? இல்ல, கலர் வேரியன்ட்டுக்கு மேக்ஸிமம் மாறாது இவங்களுக்கு.